ஹலோ குட் மார்னிங் கைஸ். ஸோ இப்போ தான் காலையில் மணி 8 மணி ஆகுது. இப்போ தான் எந்திரிச்சேன். சரி இன்றைக்கி வந்து காலேஜ் எனக்கு வந்து 2 கிளாஸ் இருக்குது, ரெண்டுமே இன்பர்சன் கிளாஸு. ஸோ இது வந்து செகண்ட் செமஸ்டரோட 4th டே. இன்றைக்கி ஃப்ரைடே. ஸோ இன்றைக்கி வந்து என்ன பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ரெண்டுமே இன்பர்சன் கிளாஸ்ன்றதுனால சரி வ்ளாக் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். ஸோ கமான் கைஸ், லெட்ஸ் சி. அப்படியே மார்னிங் எந்திரிச்சு விண்டோஸில் பார்த்தா நல்ல வியூ இருந்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே பாருங்கள். இன்றைக்கி நைட் ஆக்சுவலி ஏதோ ஸ்னோஃபால் ஸ்னோ ஸ்ட்ராம் வார்னிங் இருக்குமா. ஸோ அதுவும் கரெக்டாக எனக்கு இன்றைக்கி வந்து 6 மணி to 8 மணி நைட்டு கிளாஸ் இருக்குது. பப்ளிக் ட்ரான்ஸ்போர்ட் தான் எடுத்து போகணும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன் ஸ்னோ ஸ்ட்ராமை. ஸோ இன்றைக்கி டே எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். மார்னிங் வியூ நல்லா இருக்குல்ல. டெம்பரேச்சர் வந்து வெளியே -3 டிகிரி அண்ட் ஃபீல்ஸ் லைக் வந்து -6 டிகிரி. சரி இப்போ சீக்கிரமாக போய் நம்ம சமைச்சிடலாம். நம்ம போய் இப்போ 8:30 மணிக்கு நான் கிளம்புனா தான் நான் காலேஜுக்கு வந்து 9 மணிக்கு அது போக முடியும். சரி பிரசின் கீழே சமைச்சிட்ருக்கேன், என்ன சமைக்கிறான்றதை பார்ப்போம். பிரசின் என்ன சமைச்சிட்ருக்க? அதுவா, எங்கள் அம்மா கிட்ட ரெசிபி கேட்டு நான் கடலை கறி சமைச்சிட்ருக்கேன். சரி என்ன வேணும் இப்போ? இப்போதைக்கு இது வேணால் இது குக்கரில் அளவு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது குக்கரை குக்கர் பத்தாது வேணும். சரி இப்போ இதில் போடலாம். ஸோ குக்கரை வந்து நாங்கள் இப்போ தான் விசில் எடுத்தோம். இதை வந்து எப்படி கூல் பண்ணுறோன்னு மட்டும் பாருங்களேன். வாவ், இது ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து பார்த்தா கூலாயிடும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக மீதி இருந்த சுண்டலில் வந்து இந்த சீசனிங் போட்டு சாப்பிட்லான்ட்டு. இந்த கிளாஸ்க்கு கழுவலாம்ல. குக்கர் வெளியே வச்சோம்னா அந்த குக்கர் என்ன நிலமையில இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. கொலை இல்லைன்னு நினைக்கிறேன். நல்லா தான் ப்ரோ வந்துருக்கு. நல்லாவே சாப்பாடு. அப்படியே நம்ம சைடில் ஒரு தட்டில் போட்டு சாப்பிட்டுருவோம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது இன்றைக்கி குழம்பு. இதுக்கான ரெசிபி மாஸ்டர்ஸ் வந்து ஐயோ. ஸோ காலேஜுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி என்னோடய அவுட்ஃபுட் பார்த்திங்கன்னா இந்த வின்டர் ஜாக்கெட் ஒன்று, அப்புறம் ஒரு டிஷர்ட் ஒன்று, அப்புறம் உள்ளார ஒரு லேயர் நான் எதுவும் போடல, அண்ட் தென் ஒரு ஜீனு ஷூ. ஸோ இதுதான் என்னோடய அவுட்புட்டு. நம்ம அப்படியே காலேஜ் கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனியாக இருக்குது. இன்றைக்கி வின்டர் பூட்ஸ் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. அந்த வின்டர் பூட்ஸ் போட்டால் தெரியாமல் அது வந்து முட்டி வரைக்கும் வாங்கிட்டேன். அதை போட்டு நடக்கவும் முடியல. ஆனால் இங்கே வந்து இப்போ ரோடு வந்து இந்த பாத்து வந்து நல்லா இருக்குன்றதுனால இப்போ என்னால் வந்து ஈஸியாக நடக்க முடியுது. நான் அப்படியே ஒரு பிளாக் ஐஸ் ஃபார்ம் ஆகிருக்கும், அந்த இடத்துல வந்து பிளாக் ஐஸ் ஃபார்ம் ஆன இடத்த நான் காமிக்கிறேன். அதனால காலை வச்சாவே பயங்கரமாக வழுக்குது. ஸோ இன்னொரு சம்பவம் என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாப்பில் வர பஸ்ஸு வந்து இன்னும் 25 மினிட்ஸ் ஆகும் போல். இப்போ தான் அந்த பஸ்ஸு போயிருக்கு போல், மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இங்கேருந்து நான் வந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து ஃபிஷர் ஆல்மான் மெயின் ரோடுக்கு போகணும். அங்கே போய் 201 பிடிச்சி அங்கேருந்து அப்படியே நான் பஸ்ஸில் போயிடணும். அங்கேருந்து எக்ஸாக்டாக 35 மினிட்ஸ். நான் போன உடனே பஸ் இருந்துச்சுன்னா. கைஸ், நான் அந்த பிளாக் ஐஸ் சொன்னேன் இல்லையா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்குல்ல, இது மேலே காலை வச்சாவே அப்படியே பயங்கரமாக வலிக்கி விடும். ஸோ இதை நடக்கும்போது பயங்கரமாக பார்த்து தான் நடக்கணும். என்னோட ஆளை கூட மேலே காக்கா உட்காந்துருக்குது. இந்த குளிரில் அதுங்களாம் எப்படி பறக்குதுன்னு எனக்கு தெரியல.
நேற்று அவசரமாக காலேஜ் போயிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல தான் பயங்கரமாக வலிச்சு. நல்ல வேலை விழுவுல. நம்ம போகிற பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அங்கே நின்றுருக்கு. இன்னொரு 1 மினிட்ல இந்த பனியில் ஓடவும் முடியாது. ஓடினா வலிக்கி விழுந்துருவோம். என்றைக்கும் நம்மளுக்காக பஸ்ஸை வெயிட் பண்ணாது. ஸோ நம்ம தான் கொஞ்சம் சீக்கிரமாக போகணும். சரி ஓடுவோம். காடு. இப்போ வந்து இந்த பஸ்ஸிலேருந்து இன்னொரு ஸ்டாப்புக்கு போகணும். ஆக்சுவலி அந்த ஒரு பஸ்ஸு மிஸ் ஆனதுனால 3 பஸ்ஸு மாற வேண்டியதாக இருக்குது. 3 பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா பெருசாக டிஃப்ரென்ஸ் ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் இல்லை. இங்கேருந்து அடுத்த ஸ்டாப்லேருந்து இன்னொரு அடுத்த ஸ்டாப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரோப் இருக்குல்ல, ஸோ இந்த ரோப்பை பிடிச்சி இழுத்தால் தான் பஸ்ஸுக்கு டிரைவர்ஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் போகும். ஸோ நோட்டிஃபிகேஷன் போனால் தான் இங்கே யாரோ ஒருத்தர் இறங்குறாரு அப்படின்னு சொல்லி நிறுத்துவாங்க. நிற்காமலாம் போக மாட்டாங்க, பட் நம்ம டிரைவருக்கு முன்னாடியே இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். ஒரு வழியாக காலேஜ் போகிற பஸ்ஸை பிடிச்சாச்சு. இந்த பஸ்ஸுமே ஓடி வந்து தான் பிடிச்சேன். பயங்கரமாக மூச்சு வாங்குது. இன்னும் ஒரு 25 or 30 மினிட்ஸில் காலேஜ் போயிடுவேன். ஸோ லெட்ஸ் மீட் இன் த காலேஜ். அப்படியே காலேஜுக்கு போயிட்டு நான் இப்போ ரெண்டல் லேப்டாப் கொண்டு வரல, வீட்டில் இருக்கு. ரெண்டல் லேப்டாப் எடுத்துகிட்டு கிளாஸுக்கு போகணும். இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் தான் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடும். காலேஜோட ரெண்டல் லேப்டாப் வாங்கியாச்சு. அடுத்த சேலஞ்ச் வந்து என்னோடய கிளாஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இன்றைக்கி தான் அது ஃபஸ்ட் கிளாஸு. ஸோ கிளாஸ் ரூமை தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். என்னோடய கிளாஸ் ரூம் நம்பர் வந்து 600 and something. ஓ, நம்மளோட ஃபஸ்ட் கிளாஸ். ஓ, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்தோம்ல. இந்த கார்னர் கிளாஸ் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு. ஓ, இதே தானா? இதே கிளாஸுக்கு மறுபடியுமா? ஓகே, இதே கிளாஸில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தோம் கிளாஸு. நம்மளோட அட்டெண்டன்ஸ் சைன் நோ ப்ரோ, ஐம் ஜஸ்ட் வாக்கிங். அட்டெண்டன்ஸ் சைன் போட்டுட்டு நம்ம பேர் எழுதி நமக்கு முன்னாடி வச்சுக்கோமா. இந்த பேரோட விடுங்க. இந்த கிளாஸ் வந்து 10 to 1. ஸோ 10:40. இப்போ இந்த கிளாஸ் ஆக்சுவலி எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் கிளாஸ். எனக்கு ஆக்சுவலி இந்த கிளாஸ் தான் வந்து நான் ஃபஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வந்து உட்காந்த ஃபஸ்ட்டு கிளாஸு. இங்கே ஆல்ரெடி நாங்கள் வந்து அப்ளைடு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் நாங்கள் எடுத்தோம். ஸோ அந்த சப்ஜெக்ட் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போச்சு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸு நம்ம 10th என்னது மீடியன் மோடு அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி தான் அது வந்து இங்கே வந்து ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நம்ம ஜென்ரேட் பண்ணுற மாதிரி அந்த கிளாஸ் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஸோ அதே கிளாஸ் ரூம் தான் இப்போயும் எங்களுக்கு. இப்போ தான் பிரேக் வந்துச்சு. காலையில் கிளாஸ் வந்து ஆக்சுவலி 10 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் இருக்கணும். ஆனால் அந்த கிளாஸ் வந்து 11 மணிக்கே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸ்ன்றதுனால சும்மா இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அது முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் கேம்பிரிட்ஜ் போனோம் ஃப்ரெண்ட்ஸோட. ஸோ கேம்பிரிட்ஜ் போயிட்டு இப்போ நான் கேம்பிரிட்ஜ் சென்டரில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்ருக்கப்ப எனக்கு ஊபர் ஈட்ஸ் சரி ஊபர் பை வாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊபர் பை வாக்கை வந்து நான் ஆன் பண்ணியிருந்தேன். எனக்கு டக்குன்னு ஒரு ட்ரிப் ஒன்று வந்துச்சு. அப்போ தான் கரெக்டாக நான் பஸ் ஏறி சரி அடுத்த கிளாஸ் எனக்கு ஆக்சுவலி 6 to 8 வந்து காலேஜ் இருக்குது, இன்பர்சன் கிளாஸு. சரி அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக பஸ்ஸில் ஏறி உட்காந்து ஆக்சுவலி 2 hours வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
பஸ்ஸில் ஏறி உட்காந்தோடனே ஒரு ஆர்டர் வருது. ஸோ அவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருந்தேன், எந்த ஆர்டருமே வரல. கரெக்டாக பஸ்ஸில் ஏறி உட்காந்தோடனே ஒரு ஆர்டர் வந்துச்சு. ஸோ அந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பின்னாடி ஒரு அப்பார்ட்மெண்ட் தெரியுதுல்ல, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் டெலிவர் பண்ணேன். ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் ஆஃப் வாக் தான். இதுக்கு என்ன ஒரு $3.5 எனக்கு கிடச்சிச்சு. அவங்க ஏதாவது கஸ்டமர் டிப்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா மேபி எனக்கு டிப்ஸ் வரலாம். ஸோ இப்போ நான் மறுபடி இங்கே கேம்பிரிட்ஜ் சென்டர் போயிட்டு அங்கேருந்து 61 பஸ்ஸு பிடிச்சி காலேஜ் போகிறேன். மணி என்னன்னா 4 மணி எக்ஸாக்ட்லி. ஸோ நான் அவங்கள காலேஜ் போய் பார்க்குறேன். இன்றைக்கி ஸ்னோ ஸ்ட்ராம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அப்படியே இங்கே பார்த்தா க்ளவுட்ஸ் எல்லாம் வந்து நார்மலாக தான் இருந்துச்சு முன்னாடி. பட் அகெயின் ஃபுல்லாக மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எப்படியோ நான் மழை வரத்துக்கு முன்னாடி காலேஜ் போயிடுவேன்னு நினைக்கிறேன். மழை வரத்துக்கு முன்னாடி காலேஜ் போயிடணும், இல்லைன்னா அவ்வளோதான். நம்ம போகிற பஸ் வந்துருச்சு. அந்த 51 பி பிடிச்சி சென்ட்ரல் ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து காலேஜ் போகணும். So here we have a new friend. He's not my new friend. He already studied in our semester 1. His name is Arun Wilson. Do you want to say anything? Hi, my name is Arun. So we just it's 6 o'clock here and our professor came here. I don't know whether I can shoot him or not. ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ தான் 6 to 8 கிளாஸ் எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல. லெட்ஸ் see. ஸோ 6 to 8 எங்களுக்கு கிளாஸ் இருந்துச்சு. பட் எங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு 7 o'clock எல்லா கேம்பஸும் க்ளோஸ் ஆகிரும்ட்டு. ஸோ ஹியர் we are going back to home. பட் பேட் வெதர் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல அவுட் சைடு. ஸோ நான் இதுக்கு தான் ப்ரொஃபஸர்கிட்ட மெயில் போட்டேன், ப்ளீஸ் ஆன்லைனுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி. பட் அவர் வந்து டேய் நீ இன்பர்சன் வந்தீங்கன்னா வா, உன்னோட ஹெல்த் பற்றி நீ கன்சர்னாக இருந்துச்சுன்னா நீ வீட்டிலே இருந்துரு, ஆன்லைன்லேயே கோர்ஸ் அவைலபிள் இருக்கும், அது நீ படிச்சுக்கோ அப்படின்னாங்க. ஸோ லெட்ஸ் see. Look at the weather outside. சரியான ஸ்னோ. Maybe a bee they got. Goat till there. கரெக்டாக பஸ்ஸுக்குள்ளார வந்து உட்காந்தா பஸ்ஸில் வந்து நம்ம ரூம்மேட் வசீம் இருக்காப்புல, வாமா மின்னல்ன்ற மாதிரி உள்ளார வந்து உட்காந்துட்டு இருக்கான். எப்படா இருக்கு ஃபஸ்ட்டு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸு? சரியான வெதர் வெளியில், விண்ட் இல்லை, அதனால நல்லா இருக்கு. கஷ்டப்பட முடியாது வெளியே. ஆக்சுவலி நான் இன்னைக்கு வின்டர் பூட்ஸ் போட்டு வரலான்னு நினச்சேன். பட் காலையிலேயே வின்டர் பூட்ஸ் வந்து போட வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். வின்டர் பூட்ஸ் ஆடா போட்டிருக்கா? இல்லை, பேட்மிண்டன்னால. ஓ ஆமாம். இவனுக்கு வேற இன்னொன்று இப்போ தான் வந்து ஃபீவர் முடிஞ்சிச்சு இவனுக்கு. ஒன்றும் முடியல. ஒன்றும் முடியலையா? இப்போ நான் பாருங்க இதெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்ட்டு. இந்த இது எப்படி இருந்துச்சுன்னு நான் இன்னொரு இது காமிக்கிறேன் பாருங்க. எங்கடா இங்கிருந்து வாக்கவே காணோம். பயங்கரமாக வழுக்குது இங்கே. இன்னும் 3%
பார்த்தீங்களா? பஸ் நம்பர் 3 வந்து இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் இருக்காமா. ஸ்டாப் வந்து அங்கே இருக்கு. வாவ், வீடெல்லாம் பாருங்களேன் ஃபுல்லாக. என்னத்தர போட்ட சைடு பார்த்துவே பாருங்க. இது என்னன்னு ஒன்றும் தெரியல, பட் எனக்கு சூப்பராக இருக்கு. வசீமா எப்படி ஃபீல் பண்ணுற? highly proud for coming to Canada. Yes, worth of waiting. நல்ல வேலை இங்கேருந்து ரொம்ப தூரம் நடக்கணும்னு நினச்சேன். பஸ் இன்னும் ஒரு 3 மினிட்ஸில் இருக்கு. ஏது கன்ஃபார்ம் ஆடா அந்த பஸ்ஸு? எங்கடா அங்கே இருக்கு? அப்படியே பாருங்க. Wow, so beautiful, so elegant, looking like a wow. டேய், பஸ் இங்க வருமாடா இப்பலாம்? வீடியோ எடுங்களா? வரேன். அப்படியே பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? இந்த வாக்வே மட்டும் பாருங்க. இதே வாக்வேவை நான் வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் போடுறேன் பாருங்க. ஏய் வசீமா, ஆக்சுவலி கைஸ் பயங்கரமான ஸ்னோ. இப்போ தான் என்னோடய ஃபஸ்ட்டு டைம் வந்து ஸ்னோவை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். பஸ்ஸு இங்கே இந்த பஸ் இருக்கிற இடமா பார்த்தீங்கன்னா இதை வந்து எப்படி இருக்குது பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து நான் போடுறேன். ஜஸ்ட் ஒர்த் ஆஃப் வெயிட்டிங் ஃபார் த மொமெண்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே அப்படியே இங்கே வாடா. ஓகே, அண்டா உனக்கு கை குளிரும். முதலையா? டேய், எங்கடா இங்க இருந்து பார்த்தே காணோம். வாடா வாடா வாடா. கைஸ் ஆக்சுவலி நான் ஒன்று ஃபீல் பண்ணேன். என்னன்னா, என் கால் இந்த ஷூ போட்டிருக்கேன்ல, இந்த ஷூ போட்டிருந்தா எனக்கு பயங்கரமாக குளிரும் நார்மலாக. பட் இந்த ஸ்னோவில் நானும் நடந்து போகிறேன், எனக்கு எதுவுமே சில்லுனே இல்லை. இப்போ தான் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பெஞ்ச ஸ்னோ. நான் வந்த பாதை பார்த்தீங்களா? இது ஆக்சுவலி இந்த ரோடு எப்படி தெரிஞ்சு தெரியுமா? இங்கே எங்கடா ரோடு இருக்குன்றது மாதிரி இப்போ தெரியுது. வின்டர் ஸ்டார்ம் இன் கனடா. இவன் பார்த்தீங்களா உஷாரா நான் வந்த இதுலயே நடந்து வந்துட்டு இருக்கான். ஓ இங்க பாருங்க, இது வந்து ஸ்னோ ரிமூவல். ஸோ ப்ளூ கலர்ல லைட் எரியிற வண்டியை நீங்க எங்கேயாவது பார்த்தீங்கன்னா, ஆமா என்னோட இது நீங்க எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்னோ ரிமூவல் வண்டி. ஸோ இது வந்த பாதையெல்லாம் ஸ்னோவை ரிமூவ் பண்ணி ஒன்றும் கிளியரா இல்லையாடா? எங்கடா உள்ளார போகுது? இப்போ நாம இவன் போனப்பா இதுலயே போவோம்.
ஏய் வாடா, இப்படியே கிராஸ் பண்ணிக்கலாம். இப்போதான்டா வழுக்குது ஷூவு. ஆமாண்டா கைஸ், நான் காலைல சொன்னேன்ல அந்த பிளாக் ஐஸு, இதுக்கு மேலே இப்போ போனோம்னா வேகமாக ஓடணும்னா வழுக்கும். நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த ரோட் மேலே நடந்து போயிடலாம்னு நினைக்கிறேன். ப்ரோ இது என்னடா நீ உள்ளார போகுதுடா, ரோட் மேலே நடக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக பேண்ட்டுக்குள்ளலாம் தண்ணி போகுது, ஸ்னோ போகுது. ஆக்சுவலி டெம்பரேச்சர் ஒன்றும் பெருசாக மைனஸில் போகல. டெம்பரேச்சர் ஹெவி ஸ்னோ, டெம்பரேச்சர் பெருசாக மைனஸில் போகலாம். எவ்வளோ தெரியுமா இருக்கும்? என்ன ஒரு 0 டிகிரி ஆர் 1 டிகிரி தான் இருக்கும். பட் ஸ்னோ வா, அங்கே பார்த்தீங்களா விளையாடிட்டு இருக்காங்க. அங்கே இப்படி போயிடலாம். எப்படி அம்மா எங்கடா பாதி கால் உள்ளார போந்துச்சு. அப்பா இதெல்லாம் பார்த்தீங்களா? வா இங்கே பாருங்க, வெளியே வந்து ஸ்னோமேன்லாம் செஞ்சு விளையாடிட்டு இது பார்த்தீங்கன்னா ஸ்னோ எலக்ட்ரிக் ரிமூவ். இங்கே வந்து ஸ்னோ ரிமூவ். எனக்கு தெரிஞ்ச நம்ம வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் ஸ்னோ ரிமூவ் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்டா. அதனால தான் அவங்க நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. இதை பார்த்தீங்களா, அவங்களோட பாத்வே மட்டும் கரெக்டாக க்ளீன் பண்ணுறாங்க அந்த ஸ்னோ ரிமூவல் மிஷினை. இப்போதான்டா உள்ளுக்குள்ளார பூந்துக்குச்சு. ஏப்பா இந்த ஸ்னோவில் கார் மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான் போலையே. அண்ட் திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் ஸ்னோ ஸ்ட்ராம் எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே பாருங்க, செமையாக இருக்குல்ல. நல்ல வேலை மிஸ்டர் ஜனார்த்தனன், நீ இந்த vlog-ஐ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீ கொடுத்த க்ளவுஸு இப்போ தான் எனக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ தேங்க்ஸ் ஃபார் த க்ளவுஸ் மேன். இவன் என்ன பண்ணுறான்? ஆக்சுவலி அவன்கிட்ட பார்த்தீங்களா வின்டர் ஜாக்கெட்டும் அவன்கிட்ட இல்லை. அங்கே பார்த்தீங்களா கோல்டன் ரிட்ரைவல். இருங்க காட்டுறேன். அது எப்படி பார்க்குது பார்த்தீங்களா? ரெஸ்பான்ஸ் பார்த்தியா?
அப்பா சரியான காற்று இந்த சைடில் இருந்து. ஏன்டா ஒரு 3/4 மணி நேரம் இருக்குமா ஸ்னோ பெஞ்சு, அதுக்குள்ளார பார்த்தீங்களா எவ்வளோ வந்திருக்குன்னதோ. இதெல்லாம் பாருங்கள். இப்போதான் ஸ்னோ வந்து மூஞ்சில் அடிக்குது. ஸோ இந்த மரத்தெல்லாம் பார்த்தீங்களா, ஒரு பக்கம் மட்டும்தான் ஸ்னோ இருக்குது. இதான் இங்கே பார்த்தீங்களா, விச் மீன்ஸ் தட் காற்று வந்து ரைட் சைட்லேருந்து அடிக்குது. இந்த பக்கமே திரும்ப முடியல ஃபுல்லாக. இதோ இந்த மரமும் பாருங்கள், ஒரு பக்கம் மட்டும்தான் காற்று. இது வந்து டிச்சு தண்ணி ஓடுறது பாரு, இது மட்டும் எப்படியோ இதுவாக இருக்கு. நம்ம வீடு இன்னும் போகணும். நம்ம போஸ்ட் பாக்ஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. பாத்துரா இங்க பார்த்தீங்களா இவனை. வா